అన్బోడు కేట్టుకొల్లబడుகிறீர்கள். దేవుని తప్ప ఇతర ఏ ఒక్కరిని మాత్రం వారిని అతిశయించటమో వారిని మెచ్చుకోవటమో చప్పట్లు కొట్టడం మాత్రం మీరు చేయకూడదు. Let us focus on praising and worshiping God alone. நாம் தேவனை மாத்திரம் ஆராதித்து தேவனை மாத்திரம் துதிக்க அவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்த நாம் நம்முடைய மனதை செலுத்துவோமாக. మనము మనుషులకు కాదు దేవుని మాత్రమే స్తుతించి ఆయనకు మాత్రమే మన మహిమ చెల్లించే నిమిత్తమై మనకు మనసులను దేవునికి మాత్రమే మనం సమర్పించుకుందాం. Once again we request all the youths to abstain from clapping hands for any human beings. மறுபடியுமாக நாங்கள் எல்லா வாலிபர்களிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம். எந்த மனிதனுக்கோ மனுஷிக்கோ நீங்கள் கைத்தட்டி பாராட்டுவதை தயவு செய்து தவிர்க்க வேண்டும். మనం మరలా మేము ఒకసారి చెప్పుచున్నాము, చప్పట్లు కొట్టి ఏ మనుషును మెప్పింప చేయటానికో మీరు ఆ కార్యములు దయచేసి మీరు చేయకూడదని మీరు ఒకసారి జ్ఞాపకం చేయించున్నాం. We now request you to open your booklets or the sheets that you have in your hand and we will learn the first English song. இப்பொழுது உங்களுடைய கைகளில் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற உங்களுடைய புக்லெட்டோ அல்லது லூஸ் ஷீட்டோ எதுவாக இருந்தாலும் நாம் அதை திறந்து முதலாவது ஆங்கில பாடலை கற்றுக்கொள்வோம். ఇప్పుడు మీ చేతిలో మీరు తెచ్చుకున్నటువంటి బుక్లెట్ను తెరిచి ఇక మొదటి ఓపెనింగ్స్ ఇంగ్లీష్ సాంగ్ ను మనం ఇప్పుడు నేర్చుకుందాం. This song is familiar to many of you, so we will learn it only once and then we will all sing it together. இந்த பாடல் உங்கள் பலருக்கும் பரிச்சயமான பாடலாக இருக்கலாம். எனவே நாம் இதை ஒரு முறை மாத்திரம் கற்றுக்கொள்ள போகிறோம். அதற்கு பிற்பாடு நாம் சேர்ந்து பாடலாம். ఈ యొక్క పాట అనేది మీకు అనేక మందికి పరిచయమైన పాట ఉండవచ్చు, కానీ ఒకమారు మనం పాడుకొని మనం ఈ కొనసాగించుకొనబోచున్నాం. Sing the song together. இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த பாட்டை பாடலாம். ఇప్పుడు మనం అందరం కలిసి ఈ పాటను పాడుకుందాం. Far away the noise of strife upon my ear is falling. Then I
I know the sins of earth beset on every hand. Doubt and fear and things of earth in vain to me are calling. None of these shall move me from Beulah. Everyone, I'm எல்லாரும் சேர்ந்து living பாடுவோம். on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah land. Let the stormy breezes blow, their cry cannot alarm me. I am safely sheltered here, protected by God's hand. Here the sun is always shining, here the snow can harm me. I am safe forever in Beulah land. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah land. Viewing here the works of God, I sing in contemplation. Hearing now His blessed voice, I see the way is planned. Dwelling in the Spirit, here I learn of full salvation. Gladly will I tarry in Beulah land. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah land. The word Beulah means married. பியூலா என்ற வார்த்தையின் அர்த்தம் விவாகம் செய்யப்பட்டவள். బ్యూలా అనే మాటకు వివాహం చేయబడినది అనే అర్థము. Literally it means the land of Israel was married to the people of Israel. That means the people liked the land liked the people. எழுத்தின்படியாக இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் தேசமானது இஸ்ரவேல் மக்களுக்கு விவாகம் செய்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது இஸ்ரவேல் மக்களுக்கு தங்களுடைய தேசம் பிடிக்கும், இஸ்ரவேல் தேசம் தன்னுடைய జనத்தோடு వివాహం செய்யப்பட்டிருந்தது. అక్షరాంశంగా దీనికి అర్థం ఏమిటంటే, ఇశ్రాయేలులకు దేశమునకు ఇశ్రాయేలు దేశం అనేది వివాహం చేయబడి ఉన్నది. ఇది అక్షరాంశరమైన అర్థమై ఉన్నది. So when we sing I am dwelling in Beulah land, it means I like this place, I like this church, I like the presence of God, I like the atmosphere here. நான் பியூலா தேசத்தில் தங்கி இருக்கிறேன் என்று நாம் பாடுவதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால், எனக்கு இந்த இடம் பிடித்திருக்கிறது, இந்த சுற்றுச்சூழல் பிடித்திருக்கிறது, இந்த தேவ சமூகம் பிடித்திருக்கிறது, இந்த சபை பிடித்திருக்கிறது என்று நாம் பாடுகிறோம். బీలా దేశంలో నివసించేది అనగా ఈ యొక్క సంఘము నచ్చి ఉన్నది, సంఘం యొక్క క్రమము నచ్చి ఉన్నది, ఈ యొక్క దేవుని యొక్క సన్నిధి నచ్చి ఉన్నదని దీనికి ఒక అర్థమై ఉన్నది. All those who say this is Beulah land, lift up your hands. இது பியூலா தேசம் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாரும் உங்களுடைய கரத்தை உயர்த்தி காட்டுங்கள். బీలా దేశం అని చెప్పిన వారు మీ చేయెత్తి చూపించండి. As loudly as possible shout a hallelujah for bringing you into this Beulah land. இந்த பியூலா தேசத்துக்குள் உங்களை கொண்டு வந்திருக்கிறபடியால் உங்களுக்கு எவ்வளவு சத்தம் இருக்கிறதோ அவ்வளவு சத்தமாக கர்த்தருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ఈ బ్యూలా దేశంలోనికి దేవుడి మిమ్మల్ని తీసుకొచ్చినందుకు ఎంత శబ్దం ఉన్నదో అంత శబ్దంతో దేవుని స్తోత్రించుదాము. Hallelujah. Amen. We want to remind you that hallelujah means praise the Lord in the Hebrew language. ஹல்லேலூயா என்று சொன்னால் எபிரேய பாஷையிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்பதை நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். హల్లెలూయా అని అనడానికి అర్థం హిబ్రూ భాషలో అది దేవునికి స్తోత్రం అనే విషయాన్ని మీకు జ్ఞాపకం చేయించున్నాము. One more hallelujah for this Beulah land. இந்த பியூலா தேசத்துக்காக ஒரு முறை கூட ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். ఈ బ్యూలా దేశం కొరకు మరొక మారు హల్లెలూయా అని చెప్పుదాము. This song again says I'm living on the mountain. இந்த பாட்டு சொல்லுகிறது நான் ஒரு மலையில் மேல் தங்கி இருக்கிறேன். ఈ యొక్క పాట చెప్పుచున్నది నేను ఒక పర్వతం మీద నివాసం చేయుచున్నాను. I'm living
above the clouds. நான் மேகங்களுக்கு மேல் தங்கி இருக்கிறேன். ఆకాశములు పైగా నీ నివాసం చేయుచున్నాను. Clouds refer to anything that hinders the sunlight upon me. It refers to some worries or difficulties or any kinds of problems. But now I have risen up above all those clouds and I'm underneath a cloudless sky. மேகம் என்று சொன்னால் சூரிய ஒளி நம்மேல் படுவதை தடுக்கிற ஒரு சக்தியை இது காட்டுகிறது. ஒருவேளை அது கவலைகளாக இருக்கலாம், சில பிரச்சனைகளாக இருக்கலாம், மற்ற சூழ்நிலைகளாக இருக்கலாம். ஆனால் நான் மேகங்களுக்கு மேல் தங்கியிருக்கிறேன் என்று சொன்னால் இந்த பிரச்சனைகளுக்கு மேலாக இப்பொழுது நான் உயர்ந்திருக்கிறேன். எனக்கு மேல் எந்த மேகமும் இல்லை. మేఘములు అనగా సూర్యుని యొక్క రశ్మి మన మీద పడకుండా ఆ మేఘములు అనేవి ఆ సూర్యుని యొక్క ప్రకాశమును ఆపుచున్నవి. ఇప్పుడు మేఘముల పైన నేను ఎక్కి ఉన్నాను అనగా ఈ మేఘముల నేను సమస్యలు, ఇబ్బందులు, కష్టములు నా మీద రాకుండా నేను వాటన్నిటి పైన నివాసము చేయుచున్నానని అర్థమై ఉన్నది. All the strife and all the stormy breezes of the earth are far below, far away. Now I'm above all those things on the mountain top with Jesus in Beulah land. இந்த பூமியோடு சம்பந்தப்பட்டதான எல்லா காற்றுகளும் புயல்களும் மற்ற எல்லா பிரச்சனைகளும் என்னை விட்டு வெகு தொலைவில் வெகு கீழே இருக்கின்றன. நான் இப்பொழுது என்னுடைய பியூலா தேசத்தில் என்னுடைய இயேசுவோடு நான் ஒரு மலையின் உச்சியில் மேகத்தின் மேல் காணப்படுகிறேன். ఈ లోకంలో ఈ భూమి మీద కనిపించే పలు శ్రమలు, ఇబ్బందులు, ఈ కష్టములన్నిటిని నేను విడిచిపెట్టి ఆ బ్యూలా దేశంలో నివసించుచున్నాను, పర్వతం పైన నివసించుచున్నాను, లేక ఆ మేఘం పైన నివసించుచున్నానని మనం చెప్పవలెను. All those things of earth that were pulling me are still trying to call me. But sorry, I'm not going to listen to those things. I've climbed the mountain. என்னை இழுக்க முயற்சி செய்ததான இந்த பூமியின் காரியங்கள் இப்பொழுதும் என்னை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவைகளுக்கு நான் இனி இணங்க போவதில்லை. நான் அவைகளுக்கு மறுப்பு தெரிவித்து விட்டு இப்பொழுது மலையின் மேல் ஏறிவிட்டேன். ఈ భూమి మీద నన్ను ఆకర్షింపజేసే అనేక కార్యములు ఉన్నవి, కానీ నేను ఇప్పుడు వాటిపైన తిరుగుటలేదు. ఇప్పుడు నేను భూమికి పైగా ఉన్నటువంటి మేఘముల పైన నేను నివాసం చేయుచు ఉన్నాను. So now we are more familiar with this song now and we can sing it even more meaningfully. இப்பொழுது நாம் இந்த பாட்டை பழகிவிட்டோம். இப்பொழுது அர்த்தத்தோடு கூட நாம் இந்த பாட்டை பாட போகிறோம். ఈ పాటను మనం నేర్చుకొని ఉన్నాము, అర్థంతో కూడా ఈ పాటను ఇప్పుడు మరొక మారు పాడవచ్చున్నాము. Far away the noise of strife upon my ear is falling. Then I know the sins of earth is said on every hand. Doubt and fear and things of earth in vain to me are calling. None of these shall move me from Beulah land. Everyone, I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah land. Let the stormy breezes blow their crying out along me. I am safely sheltered here, protected by God's hand. Here the sun is always shining, here there's nothing harm me. I am safe forever in Beulah. Everyone loudly. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah land. Viewing here the works of God, I sing in contemplation. Hearing now His blessed voice, I see the way is planned. Dwelling in the Spirit, here I learn of full salvation. Gladly will I tarry in Beulah land. Loudly, I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah land. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain
that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah land. Amen. How many of you have come here thirsty? எத்தனை பேர் தாகத்தோடு இங்கே வந்திருக்கிறீர்கள்? ఎంతమంది దాహంతో ఈ స్థలమునకు వచ్చి ఉన్నారు? One day one young boy told me, brother, tell me something, I'm hungry, he said. ஒரு நாள் ஒரு வாலிப பையன் என்னிடத்தில் சொன்னான், பிரதர், என்னிடத்தில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் மிகவும் பசியா இருக்கிறேன் என்று சொன்னான். కొద్ది దినమున ఒక యవన సహోదరుడు చెప్పినాడు, బ్రదర్ నాకు ఏదైనా ఒకటి చెప్పండి, నేను మిక్కిలి దాహంతో ఉన్నాను. How many of you are thirsty for an anointing and hungry for the word of God? எத்தனை பேர் நீங்கள் ஒரு அபிஷேகத்துக்கான தாகத்தோடு வந்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர் கர்த்தருடைய வசனத்துக்காக நீங்கள் பசியா இருக்கிறீர்கள்? ఎంతమంది దేవుని యొక్క వాక్యం కొరకు దాహంతోను దేవుని యొక్క సన్నిధి కొరకు ఆకలితో వచ్చి ఉన్నారు? This chorus says there's plenty of anointing waiting for you. There's plenty of the word of God waiting for you. இந்த பாட்டினுடைய கோரஸ் இப்படி தான் சொல்லுகிறது, உங்களுக்காக அபரிவிதமான தேவனுடைய வார்த்தை, அதிக அளவிலான அபிஷேகம் காத்து கொண்டிருக்கிறது. ఈ యొక్క కోరస్ యొక్క అర్థం చెప్పుచున్నది, మీ కొరకు పరిమితి లేనటువంటి విస్తారమైనటువంటి కొలత లేనటువంటి ఆశీర్వాదములు కాచుకొని ఉన్నవి. We'll sing this chorus again. நாம் மறுபடியும் இந்த கோரஸை பாடுவோம். మరలా ఈ యొక్క పల్లవిని మేము పాడబోచున్నాము. First time we'll all sing. Second time when we repeat it, we won't sing, you will sing. We want to listen to you. முதலாவது முறை நாம் எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஆனால் இரண்டாவது முறை அதை மறுபடியும் பாடும்போது நாங்கள் மேடையிலிருந்து பாட மாட்டோம், நீங்கள் பாட வேண்டும். நீங்கள் பாடுவதை கேட்க ஆசைப்படுகிறோம். మొదటిసారి మన అందరం కలిసి పాడదము, రెండోసారి పాడేటప్పుడు మేము పాడము, మీరు మాత్రమే పాడాలి. మీరు ఒక పాటను వినడానికి మేము ఆశించుచున్నాము. More than we wanting to listen to you, God wants to listen to you. நீங்கள் பாடுவதை கேட்க விரும்புகிறோம் என்று சொல்வதை காட்டிலும் தேவன் அதிகமாக நீங்கள் பாடுவதை கேட்க விரும்புகிறார். మీరు పాడేది మేము వినడానికి కోరుకుంటున్నాం అనడానికంటే మీరు పాడే పాట దేవుడు కోరుకుంటున్నాడని చెప్పుచున్నాము. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah. All of you, I'm living on the mountain. Very good. Beautiful. Again, everyone. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am once more, close your eyes and sing. I'm living on the mountain underneath the cloudless sky. At the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah. Once more, last time. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful supply, for I am dwelling in Beulah. 1 minute, keep your eyes closed. ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டே இருங்கள். ఒక నిమిషం అందరూ కన్నులు మూసుకుంటూనే ఉండండి. Open the eyes of your soul and look around. உங்களுடைய ஆத்மாவின் கண்களை திறந்து நீங்கள் உங்களை சுற்றிலும் பாருங்கள். మీ ఆత్మీయ మనోనేత్రములు కన్నులు తెరచి ఇప్పుడు ఈ పాటను మరలా పాడుడి. What a beautiful place is this. ఇది ఎவ்வளவு అழகான ஒரு இடமா இருக்கிறது. మనోనేత్రం చూచుచున్నట్లయితే ఎంతో అందమైన స్థలంగా కనిపించుచున్నది. Full of an angelic host. పరమ దూత సేనయాల్ నిండిన ఒక ఇడం. ఒక దూతలతో నిండినటువంటి ఒక సమూహంగా కనిపించుచున్నది. Full of the glory of God. దేవ మహిమయాల్ నిండిన ఒక ఇడం. దేవుని యొక్క మహిమ చేత నిండుకొనినటువంటి స్థలము. All those conflicts of youth are far away. வாலிபத்தின் போராட்டங்கள் எல்லாம் இப்பொழுது தூரமா இருக்கின்றன. యవన పోరాటములన్నీ ఇప్పుడు మీరు దూరంగా ఉంటున్నారు. Those evil powers that were trying to control your lives are far away. உங்களுடைய ஜீவியத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்ததான அந்த பொல்லாத வல்லமைகள் இப்பொழுது உங்களை விட்டு வெகு தூரத்தில் இருக்கின்றன. ఈ జీవితమును బంధించడానికి ప్రయాసపడిన శక్తులన్నీ ఇప్పుడు ఎంతో దూరంలో ఉంటున్నవి. Close your eyes and look up. The sun of righteousness is shining on you. There's no cloud standing in the way.
நீங்கள் உங்களுடைய கண்களை மூடி மேலே உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பாருங்கள், உங்களுக்கு மேலே எந்த மேகமும் தடையாக இல்லை. நீதியின் சூரியன் உங்கள் மேல் ఉదిத்துக் கொண்டிருக்கிறார். మీ యొక్క కన్నులు మూసుకొని ఆత్మీయ మానవ నేత్రములతో పైకి చూడుడి. ఇప్పుడు మీకు ముందు ఏ ఆటంకము మేఘములు లేవు. నీతిస్తుడైన యేసు ఇప్పుడు మీ మీద ఉదయించబోచున్నాడు. Your sorrow is turned into joy. உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறி இருக்கிறது. మీ దుఃఖం సంతోషంగా మారి ఉన్నది. Your despair has been changed into hope. உங்களுடைய நம்பிக்கை அற்ற அந்த நிலவரம் நம்பிக்கை நிறைந்த ஒரு நிலவரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. నిరీక్షణ లేనటువంటి మీ జీవితం ఇప్పుడు నిరీక్షణ ఆధారంగా మార్చబడబోచున్నది. You were on the ground till you came here. Now you are on the mountain top. நீங்கள் இங்கே வரும் வரைக்கும் நீங்கள் தரையில் காணப்பட்டீர்கள், இப்பொழுதோ நீங்கள் மலை சிகரத்தில் காணப்படுகிறீர்கள். ఇంతవరకు మీరు ఆటంకంగా కనిపించబడి ఉన్నారు, ఇప్పుడు మీరు పర్వతం యొక్క అంతరంగంలో ఎత్తైన స్థలంలో మీరు ఉంటున్నారు. Come on, let's all sing that chorus once again. நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை கூட அந்த கோரஸை பாடுவோமாக. మరొకమారు మనందరం కలిసి పల్లవిని మనం పాడుకుందాం. When Jesus sees those emotions welling up in you, that you are in Beulah land, that you're enjoying his presence, his emotions will well up within him for you. நீங்கள் பியூலா தேசத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் அவருடைய சமூகத்தை அனுபவிக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய எழுச்சி பொங்க நீங்கள் இயேசுவுக்கு தெரியப்படுத்தும் போது அவருடைய எழுச்சி பொங்கி அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். మీరు బియూలా దేశంలో ఉన్నారని ఉత్తరాఖండ్తో మీరు బయలుపరిచినట్లయితే ఆయన ఉత్తరాఖండ్తో ఆయన మన మధ్యలోనికి దిగి వచ్చును. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in Beulah. Again, everyone. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in Beulah land. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in Beulah again. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am filled in the spirit and sing again. Last time. ஆவியிலே நிரம்பி ஒரு முறை கூட கடைசியாக. On the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in Beulah. Thank you, Jesus. Thank you, Jesus. Sibanka Shamtulaya Sabankaramani Amtuda. Thank you, Jesus. Thank you, Jesus. Oh Raya Sabankaramau Shabankalamania Ziramau Shabankaramania Hasantuda. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. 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 Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Jesus. Amen. That heavenly drink has already been put into your lips. அந்த பரலோக பானம் ஏற்கனவே உங்களுடைய உதடுகளுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ఆ పరలోకం అనేది ఇంతకు ముందే మీ పెదవులలో ఉంచబడి ఉన్నది. That heavenly food has already been put into your mouth. உங்களுடைய வாய்க்குள் அந்த பரலோக ஆகாரம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. మీ యొక్క నోటిలో పరలోక ఆహారం ఇంత ముందుకే ఇవ్వబడి ఉన్నది. Drink, drink, keep on drinking, eat, keep on eating. நீங்கள் குடியுங்கள் குடியுங்கள் குடித்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள் சாப்பிட்டுக் கொண்டே இருங்கள். మీరు తాగండి తాగండి వాటిని భుజించుతూనే ఉండండి. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in Beulah land. I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in Beulah land. I'm living on the mountain
underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in beauty. Last time I'm living on the mountain underneath the cloudless sky. I'm drinking at the fountain that never shall run dry. Oh yes, I'm feasting on the manna from a bountiful sunlight, for I am dwelling in beauty. Ramaya Hasantu Rabau Shabankarama. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. You have just begun to drink. இப்பொழுதுதான் நீங்கள் குடிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். ఇప్పుడే మీరు విడిపింపబడ ప్రారంభింపబడి ఉన్నారు. Your stomach has limited elasticity. It can eat only a little, but your soul has unlimited elasticity. It can drink and keep on drinking. உங்களுடைய வயிறை எடுத்துக்கொண்டால் அதில் கொஞ்சம் தான் இடம் இருக்கிறது, கொஞ்சம் தான் அது சாப்பிட முடியும், பிற்பாடு அது நிரம்பிவிடும். ஆனால் உங்களுடைய ஆத்மாவை எடுத்துக்கொண்டால் அதில் அதிகமான இடம் இருக்கிறது. அது எவ்வளவுதான் நீங்கள் சாப்பிட்டு கொண்டே இருந்தாலும் குடித்துக் கொண்டே இருந்தாலும் அது அதற்கு ஒரு முடிவு వరాదు. ఒక కడుపును చూసినట్లయితే దానికి తినడానికి త్రాగడానికి కొంచెమే స్థలం ఉంటుంది, కానీ ఆత్మను చూసినట్లయితే ఎంత త్రాగినా ఎంత భుజించినా దాంట్లో దానికి ఒక నిండుదల ఉండదు, ఇంకను ఖాళీగానే ఉంటున్నది. We are going to learn the first Tamil song. முதலாவது தமிழ் பாட்டை நாம் இப்பொழுது கற்றுக்கொள்ள போகிறோம். ఇప్పుడు మొదటి తమిళ పాటను మనం నేర్చుకోబోతున్నాము. It says, I'm sitting in a house. அந்த பாட்டு சொல்லுகிறது, நான் ஒரு வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். ఈ యొక్క పాట చెప్పుచున్నది నేను ఒక ఇంటిలో కూర్చొని ఉన్నాను. Here again we are on a mountain. மறுபடியும் நாம் இப்பொழுது ஒரு மலையின் மேல் தான் இருக்கிறோம். మరలా ఇప్పుడు ఒక పర్వతం మీదనే ఉన్నాము. And I can hear the sound of my bridegroom like a hart, like a deer leaping over the hills and mountains and coming to meet me. ஒரு மானை போல மலைகள் மேலும் குன்றுகள் மேலும் துள்ளி குதித்து என்னை சந்திக்கும்படியாக வருகிற என்னுடைய மணவாளனுடைய சத்தத்தை அந்த வீட்டுக்குள் இருந்து என்னால் கேட்க முடிகிறது. జింకవలే ఎగురుతూ ఒక పర్వతం మీద జింకవలే ఎగురుతూ గంతులు వేయించినటువంటి నా యొక్క ప్రియుని యొక్క శబ్దమును నేను ఇప్పుడు వినగలుగుచున్నాను. And I look through the lattice in the window, and there he is with his bright face looking towards me. நான் அந்த வீட்டுக்குள் இருந்து அந்த துவாரத்தின் வழியாக இல்லாவிட்டால் அந்த கிராதியின் வழியாக நான் வெளியே பார்க்கும்போது அவருடைய முகம் மலர்ந்து என்னை பார்க்கிறதை நான் பார்க்க முடிகிறது. ఆ యొక్క ఇంటిలో ఉన్నటువంటి ఆ కిటికీ ద్వారా నా ప్రియుని నేను చూచినప్పుడు ఆ యొక్క ముఖం అనేది నాకు ప్రత్యక్షంగా కనిపించుచు ఉన్నది. And he says, it's time, come away my love. அவர் சொல்லுகிறார், என் பிரியமே தாமதியாதே, நீ எழுந்து வா. ఆయన చెప్తున్నాడు, నా ప్రియురాలా ఆలస్యం చేయకుము, నీవు లేచి రమ్ము అని పిలుస్తున్నాడు. So we'll listen to that song and we'll learn it. நாம் அந்த பாட்டை கேட்போம், அதை கற்றுக்கொள்வோம். ఇప్పుడు ఆ పాటను మనం విని ఆ తర్వాత నేర్చుకుందాం.
தாமதியாதே, காலம் சென்றதே, எழுந்து வா. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவனே. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவனே. மலை மேல் ஓசை கேட்குதே, என் நேசர் வரும் தொனியே. கதியின் வழியால் அவரின் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். தோல்விகளாலும் கண்ணீர்களாலும் நஷ்டங்களாலும் உடைந்து போனேன். பாடுகளாலும் ரோகங்களாலும் ஊரை கொள்வாடி பதுங்கி போனேன். நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயுள்ளேன் எந்த நேசரின் பார்வையில். நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயுள்ளேன் எந்த நேசரின் பார்வையில். Please sing along. என் பிரியமே சேர்ந்து பாடுங்க. தாமதியாதே, అందరు కలిసి పాడండి. காலம் சென்றதே, எழுந்து வா. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. மலை மேல் ஓசை கேட்குதே, என் நேசர் வரும் தொனியே. கதியின் வழியாய் அவரின் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். மனுஷராலும் நண்பர்களாலும் தள்ளப்பட்டாலும் கவலை இல்லை. அன்பினை காட்டும் சொந்தம் பாராட்டும் இயேசு என் நேசர் கைவிடவில்லை. என் உறவே உன் முகரூபம் நான் காணட்டும் என்ற வார்த்தைகள் போதுமே. என் உறவே உன் முகரூபம் நான் காணட்டும் என்ற வார்த்தைகள் போதுமே. என் பிரியமே தாமதியாதே, காலம் சென்றதே, எழுந்து வா. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. மலை மேல் ஓசை கேட்குதே, என் நேசர் வரும் தொனியே. கதியின் வழியாய் அவரின் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். Now we are going to sing it together. இப்பொழுது நாம் சேர்ந்து இந்த பாட்டை பாட போகிறோம். ఇప్పుడు అందరం కలిసి పాటను పాడబోచున్నాము. The first stanza says, I had lost hope, I was sinking in the mire of sin. முதலாவது சரணம் சொல்லுகிறது, நான் நம்பிக்கை இழந்து பாவத்தின் சேற்றில் அமிழ்ந்து கொண்டிருந்தேன். మొదటి చరణం చెప్పుచున్నది, నేను నశించిపోయి పాపం యొక్క బుడదలో నేను మునిగిపోయినాను. From there I cried out to you, O Lord, draw me, and you lifted me up, O Lord. அங்கிருந்து நான் உம்மை நோக்கி கதறினேன், ஆண்டவரே என்னை இழுத்துக்கொள்ளும் என்று சொன்னேன். ஆண்டவரே நீர் என்னை உம்மண்டையில இழுத்து சேர்த்துக் கொண்டீர். అక్కడి నుంచి నేను మొరపెట్టి ఉన్నాను, దేవా నన్ను విడిపించుమని మొరపెట్టి ఉన్నాను. అక్కడి నుంచి నీవు నన్ను ఆకర్షించితివి. Because of failures and tears and losses in my life, I have faded like a flower, like a fading flower. ஒரு வாடி போகிற பூவை போல என்னுடைய ஜீவியத்தில் வந்ததான தோல்விகளால், கண்ணீர்களால், நஷ்டங்களால் நான் வாடி வதங்கி போயிருக்கிறேன். ఒక పువ్వు వలె వాడిపోయినట్లుగా నా జీవితంలో వచ్చినటువంటి కష్టముల మూలముగా, కన్నీటి ఇబ్బందుల మూలముగా నేను వాడిపోయి నశించిపోయి ఉన్నాను. Everyone's looking at me and saying, what happened to you? எல்லாரும் என்னை பார்த்து உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. అందరు నన్ను చూచి అడుగుతున్నారు, నీకేమి సంభవించింది? I have become black. I may be black in other people's sight, but I am beautiful before my beloved. நான் கருத்து போய்விட்டேன். மற்றவர்களுடைய பார்வையில ஒருவேளை நான் கருப்பா இருக்கலாம், ஆனால் என்னுடைய நேசரின் பார்வையில் நான் அழகா இருக்கிறேன். నీ నల్లగా అయిపోయినాను, ఇతర యొక్క దృష్టిలో నల్లగా ఉండవచ్చు, కానీ నా యొక్క ప్రియుని దృష్టిలో నేను ఎంతో సుందరంగా ఉన్నాను. How many of you say there were many hindrances in my coming here?
நான் இங்கே வருவதற்கு பல தடைகள் இருந்தது என்று எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள்? నేను ఈ స్థలంలో రావడానికి నాకు పలు ఆటంకములు కలిగి ఉన్నాను ఎంతమంది చెప్పుచున్నారు? Amongst many difficulties, I came and reached here. பல கஷ்டங்கள் மத்தியிலே, பல இடையூறுகள் மத்தியிலே தான் நான் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். నేను పలు విరోధుల మధ్యలో, కష్టముల మధ్యలో నేను ఈ స్థలమునకు వచ్చి ఉన్నాను. Those who say that, lift up your hands. అలా చెప్పేవారు அப்படி சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்தி காட்டுங்கள். Who brought you here? உங்களை இங்கே கொண்டு வந்தது யார்? ఈ స్థలమునకు మిమ్మల్ని తీసుకువచ్చింది ఎవరు? Your beloved Jesus. உங்களுடைய நேசர் இயேசு. మీ ప్రియుడైనటువంటి యేసు. You have an appointment with him in this camp. இந்த முகாமிலே உங்களுக்கும் அவருக்கும் ஒரு சந்திப்பு இருக்கிறது. ఈ యొక్క మకాములో నీకును ఆయనకు మధ్యలో ఒక సంధించే స్థలం ఉన్నది. Behold his face with your inner eyes and sing this song. உங்களுடைய மன கண்களால் நீங்கள் அவருடைய முகத்தை பார்த்து இந்த பாட்டை பாடுங்கள். మీ యొక్క మనోనేత్రముల ద్వారా ఆయనకు ముఖమును చూచు ఈ పాటను పాడండి. மலை மேல் ஓரோசை கேட்குதே, என்னே சர்வரும் தொனியே, கிராதியின் வழியாய் அவரில் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். என் பிரியமே தமதியாதே, காலம் சென்றதே, எழுந்து வா, என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. மலை மேல் ஒரு கேட்குதே, என் நேசர் வரும் தொனியே, கிராதியின் வழியாய் அவரில் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். சிற்றிலிருந்தேன், நாடி கிடந்தேன், குருடனாக அலைந்து வாழ்ந்தேன். நம்பிக்கை இல்லை, வெளிச்சமில்லை, தூக்கி எடுக்க யாருமே இல்லை. என்னை இழுத்து கொள்ளும் என்ற கதறல் கேட்டு என்னை ரட்சித்து கொண்டீரே. என்னை இழுத்து கொள்ளும் என்ற கதறல் கேட்டு என்னை ரட்சித்து கொண்டீரே. என் பிரியமே தமதியாதே, காலம் சென்றதே, எழுந்து வா, என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. மலை மேல் ஓரோசை கேட்குதே, என் நேசர் வரும் தொனியே, கிராதியின் வழியாய் அவரில் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். தோல்விகளாலும் கண்ணீர்களாலும் கஷ்டங்களாலும் உடைந்து போனேன். பாடுகளாலும் ரோகங்களாலும் பூவை போல் வாடி பதங்கி போனேன். நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயுள்ளேன் எந்த நேசரின் பார்வையில். நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயுள்ளேன் எந்த நேசரின் பார்வையில். Everyone, என் பிரியமே தமதியாதே, காலம் சென்றது, எழுந்து வா, என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. என் இயேசு என்னுடையவர், நான் என் நேசருடையவளே. louder. மலை மேல் ஓரோசை கேட்குதே, என் நேசர் வரும் தொனியே, கிராதியின் வழியாய் அவரில் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். மனுஷராலும் நண்பர்களாலும் தள்ளப்பட்டாலும் கவலை
இல்லை இல்லை அன்பினை காட்டும் சொந்தம் பாராட்டும் இயேசு என் நேசர் கைவிடவில்லை. என் புறாவே உன் முகரூபம் நான் காணட்டும் என்ற வார்த்தைகள் போதுமே. என் புறாவே உன் முகரூபம் நான் காணட்டும் என்ற வார்த்தைகள் போதுமே. என் பிரியமே தாமதியாதே காலம் சென்றதே எழுந்து வா. என் இயேசு என்னுடையவர் நான் என் நேசருடையவரே. என் இயேசு என்னுடையவர் நான் என் நேசருடையவரே. மலை மேல் ஓரோசை கேட்குதே என் நேசர் வரும் தொனியே. கதியின் வழியா அவரில் மலர்ந்த முகத்தை காண்கின்றேன். We'll sing the first two parts now. இப்பொழுது முதல் 2 பகுதிகளை நாம் பாடுவோம். మొదటి 2 భాగంలో ఇప్పుడు మనం పాడబోచున్నాము. Now you all sing loudly. நீங்கள் எல்லாரும் சத்தமாய் இப்பொழுது பாட வேண்டும். అందరూ స్వరమెత్తి పాడవలెను. We will start with En Piriyame. என் பிரியமே என்று நாம் ஆரம்பிப்போம். నా ప్రియుడాని మనం ఏం ప్రియమే అని మనం ప్రారంభించదము. We will start and stop, you all continue. நாங்கள் ஆரம்பித்து நிறுத்தி விடுவோம், நீங்கள் பாட வேண்டும். మేము ప్రారంభించి ఆపివేస్తాం, తర్వాత మీరు కొనసాగించి పాడవలెను. En Piriyame தாமதியாதே காலம் சென்றதே. Very beautiful. மலை மேல் very good. Hallelujah. Now we will learn the Kannada song. இப்பொழுது கன்னடா பாட்டை நாம் கற்றுக்கொள்வோம். ఇప్పుడు కన్నడ పాటను మనం నేర్చుకుందాం. 11. We will just learn the song, listen to it twice, and then we will move on to the next session. நாம் இப்பொழுது அந்த பாட்டை கற்றுக்கொள்வோம், 2 முறை கேட்போம், பிற்பாடு நாம் அடுத்த செஷனுக்கு போவோம். 2 సార్లు మనం విని పాట నేర్చుకొని తర్వాత భాగమునకు మనం సాగిపోదాము. ನಿನ್ನಂತೆ
ಸೊರಗಿ ಕರಗಿ ತೂಗುತ್ತೇನೆ ಅಯ್ಯ. ಬಾಳು ಭಾರವು ಬಹು ಯಾತನೆಯಾದರೂ ಸಂತಸದಿ ಸಾಗ ಕೃಪೆ ನೀಡಯ್ಯ. ಬಾಳು ಭಾರವು ಬಹು ಯಾತನೆಯಾದರೂ ಸಂತಸದಿ ಸಾಗ ಕೃಪೆ ನೀಡಯ್ಯ. ಅರ್ಪಿಸುವೆ ಪರಮ ತಂದೆಯೇ ನಿತ್ಯ ಕರದಿ ಯಜ್ಞವಾಗಿ ಪರಿಮಳವ ಬೀರಲು ಇಂದು ರೂಪಿಸು ಎನ್ನನ್ನು. ಅರ್ಪಿಸುವೆ ಪರಮ ತಂದೆಯೇ ನಿತ್ಯ ಕರದಿ ಯಜ್ಞವಾಗಿ ಪರಿಮಳವ ಬೀರಲು ಇಂದು ರೂಪಿಸು ಎನ್ನನ್ನು. ನಿನ್ನಂತೆ ಯಾರೂ ಇಲ್ಲ ಯೇಸುವೇ, ನಿನ್ ಪ್ರೇಮ ಸಾಕು ನನಗೆ. ನನ್ನ ಪ್ರಾಣ ನಿನಗೆ ಸ್ವಂತ, ನಾನು ಎಂದೆಂದು ನಿನ್ನವನೇ. ನಿನ್ನಂತೆ ಯಾರೂ ಇಲ್ಲ ಯೇಸುವೇ, ನಿನ್ ಪ್ರೇಮ ಸಾಕು ನನಗೆ. ನನ್ನ ಪ್ರಾಣ ನಿನಗೆ ಸ್ವಂತ, ನಾನು ಎಂದೆಂದು ನಿನ್ನವನೇ. Now we're going to play that CD once again, and we're going to listen to the song and sing along loudly. மறுபடியும் இந்த சிடியில் இந்த பாட்டை ஒளிபரப்ப போகிறோம். நீங்கள் எல்லாரும் கவனமாய் கேட்டு சேர்ந்து சத்தமாக பாட முயற்சி செய்யுங்கள். మరొకసారి ఈ యొక్క సీడీలో పాటను మనం వినిపింపబోచున్నాం. అటు తర్వాత మనందరం కలిసి పాటను పాడుకుందాం. The meanings of these songs are on page number 4 in your booklet. இந்த பாடல்களுடைய அர்த்தம் உங்களுடைய புக்லெட்டிலே 4வது பக்கத்தில் இருக்கிறது. ఈ యొక్క పాట యొక్క అర్థం ఈ యొక్క బుక్లెట్ లో 4వ పేజీలో ఇవ్వబడి ఉన్నది. All right, let's sing together. ಕುಕ್ಕಿ ಬೇಡುತ್ತೇನೆ ಅಯ್ಯ, ಕೊರಗಿ ಸೊರಗಿ ಕರಗಿ ಕೂಗುತ್ತೇನೆ ಅಯ್ಯ. ಕರಗಿ ನನಿದು ಕುಕ್ಕಿ ಬೇಡುತ್ತೇನೆ ಅಯ್ಯ, ಕೊರಗಿ ಸೊರಗಿ ಕರಗಿ ಕೂಗುತ್ತೇನೆ ಅಯ್ಯ. ಬಾಳು ಭಾರವು ಬಹು ಯಾತನೆಯಾದರೂ ಸಂತಸದಿ ಸಾಗ ಕೃಪೆ ನೀಡಯ್ಯ. ಬಾಳು ಭಾರವು ಬಹು ಯಾತನೆಯಾದರೂ ಸಂತಸದಿ ಸಾಗ ಕೃಪೆ ನೀಡಯ್ಯ. ಅರ್ಪಿಸುವೆ ಪರಮ ತಂದೆಯೇ ನಿತ್ಯ ಕರದಿ ಯಜ್ಞವಾಗಿ ಪರಿಮಳವ ಬೀರಲು ಇಂದು ರೂಪಿಸು ಎನ್ನನ್ನು. ಅರ್ಪಿಸುವೆ ಪರಮ ತಂದೆಯೇ ನಿತ್ಯ ಕರದಿ ಯಜ್ಞವಾಗಿ ಪರಿಮಳವ ಬೀರಲು ಇಂದು ರೂಪಿಸು ಎನ್ನನ್ನು. ನಿನ್ನಂತೆ ಯಾರೂ ಇಲ್ಲ ಯೇಸುವೇ, ನಿನ್ ಪ್ರೇಮ ಸಾಕು ನನಗೆ. ನನ್ನ ಪ್ರಾಣ ನಿನಗೆ ಸ್ವಂತ, ನಾನು ಎಂದೆಂದು ನಿನ್ನವನೇ. ನಿನ್ನಂತೆ ಯಾರೂ ಇಲ್ಲ ಯೇಸುವೇ, ನಿನ್ ಪ್ರೇಮ ಸಾಕು ನನಗೆ. ನನ್ನ ಪ್ರಾಣ ನಿನಗೆ ಸ್ವಂತ, ನಾನು ಎಂದೆಂದು ನಿನ್ನವನೇ. ಕರಗಿ ನನಿದು ಕುಕ್ಕಿ All join together and sing loudly. எல்லாரும் சேர்ந்து சத்தமாய் பாடுங்கள். అందరూ కలిసి స్వరమెత్తి పాడుడి. అయ్యా, కరగి ననిదు కుక్కి ಬೇಡುತ್ತೇನೆ ಅಯ್ಯ, ಕೊರಗಿ ಸೊರಗಿ ಕರಗಿ ಕೂಗುತ್ತೇನೆ ಅಯ್ಯ. ಬಾಳು ಭಾರವು ಬಹು ಯಾತನೆಯಾದರೂ ಸಂತಸದಿ ಸಾಗ ಕೃಪೆ ನೀಡಯ್ಯ. ಬಾಳು ಭಾರವು ಬಹು ಯಾತನೆಯಾದರೂ ಸಂತಸದಿ ಸಾಗ ಕೃಪೆ ನೀಡಯ್ಯ. ಅರ್ಪಿಸುವೆ ಪರಮ ತಂದೆಯೇ ನಿತ್ಯ ಕರದಿ ಯಜ್ಞವಾಗಿ ಪರಿಮಳವ ಬೀರಲು ಇಂದು ರೂಪಿಸು ಎನ್ನನ್ನು. ಅರ್ಪಿಸುವೆ ಪರಮ ತಂದೆಯೇ ನಿತ್ಯ ಕರದಿ ಯಜ್ಞವಾಗಿ ಪರಿಮಳವ ಬೀರಲು
పరిమళవాదీనలు ఇందు Clap your hands and sing loudly. கரங்களை தட்டி எல்லாரும் சத்தமாய் பாடுங்கள். ಪರಮತಂದೆಯೇ ನಿತ್ಯ ಕರದಿಯಜ್ಞವಾಗಿ ಪರಿಮಳವಾದೀನಲು ಇಂದು ರೂಪಿಸು ಎನ್ನನ್ನು ನಿನ್ನಂತೆ ಯಾರು ಇಲ್ಲ ಯೇಸುವೇ ನಿ ಪ್ರೇಮ ಸಾಕು ನನಗೆ ಪ್ರಾಣ ನಿನಗೆ ಸ್ವಂತ ನಾನು ನಿನ್ನೆಂದು ನಿನ್ನವನೇ ನಿನ್ನಂತೆ ಯಾರು ಇಲ್ಲ ಯೇಸುವೇ ನಿನ್ ಪ್ರೇಮ ಸಾಕು ನನಗೆ ನನ್ನ ಪ್ರಾಣ ನಿನಗೆ ಸ್ವಂತ ನಾನು ನಿನ್ನೆಂದು ನಿನ್ನವನೇ. Hallelujah. Now we are going to give you some instructions. Please pay attention. இப்பொழுது சில அறிவிப்புகளை செய்ய போகிறோம். தயவு செய்து கவனமாக கவனியுங்கள். మీరు పాటించాల్సిన కొన్ని ప్రకటన ఇప్పుడు చేయబోచున్నాం. దయచేసి మీరు గమనంగా ఆలకించుడి. Now there's going to be the pre-group session now. இப்பொழுது குழு நிகழ்ச்சிகளுக்கு முன்னோட்டமான நிகழ்ச்சி நடக்க போகிறது. ఇప్పుడు గ్రూప్ యాక్టివిటీ ముందుగా ఫ్రీ గ్రూప్ సెషన్ జరగబోచు ఉన్నది. So where your group is, we are going to tell you now. Please listen carefully. உங்களுடைய குரூப் எங்கே இருக்கிறது என்று இப்பொழுது நாங்கள் சொல்ல போகிறோம். தயவு செய்து கவனமாக கவனியுங்கள். మీరు వెళ్ళబోవాల్సిన గ్రూప్ ఎక్కడ ఉన్నదో మేము ఇప్పుడు చెప్పబోచున్నాం. దయచేసి మీరు గమనంగా ఆలకించుడి. Group leaders also please pay attention. Last year some of the mountain groups were on the balcony. This time it is the valley groups that are on the balcony. Some of them, all the mountain groups are under the balcony. குரூப் லீடர்ஸும் நீங்கள் கவனமாக கவனியுங்கள். போன வருடம் மவுண்டன் குரூப்ஸில் சில குரூப்புகள் பால்கனியில் இருந்தது. இப்பொழுது வேலிஸ்ல சில குரூப்புகள் மாத்திரம் பால்கனியில் இருக்கிறது. எல்லா மவுண்டன் குரூப்ஸும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் சைடுல எல்லா மவுண்டன் குரூப்ஸும் பால்கனிக்கு கீழே இருக்கிறது. పోయిన సంవత్సరం ఓన్లీ మౌంటైన్స్ మాత్రం పైన బాల్కనీ పైన ఉన్నవి. ఈ సంవత్సరము కొంతమంది వ్యాలీస్ కూడా పైన ఉన్నవి. మిగతా బాయ్స్ అండ్ గర్ల్స్ కి సంబంధించిన మౌంటైన్స్ అంతా గ్రూప్ సంబంధించిన వారు బాల్కనీ కింద నియమింపబడి ఉన్నది. For those who are new, please listen. What group you belong to is on your badge. You will see V24 or C13 or R25 or M4 or something like that will be there on your badge. புதிதாக வந்திருக்கிறவர்கள் கவனியுங்கள். உங்களுடைய குரூப் என்ன என்று தெரிய வேண்டுமானால் உங்களுடைய பேட்ஜிலே V13 என்றோ C24 என்றோ M4 என்றோ இல்ல R6 என்றோ அந்த குரூப் உங்களுடைய பேட்ஜிலே பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கும். మీకు గ్రూపు కొత్తగా వచ్చిన వారు మీ గ్రూప్ ఎక్కడుందో మీకు తెలియనట్లయితే R13 M13 అని చెప్పి మీ బ్యాడ్జీలో కొన్ని అంకెలు ఇవ్వబడినవి. ఆ అంకె ప్రకారం మీరు వెళ్ళి కూర్చొనవచ్చు. All the girls M groups are under the balcony and all the boys M groups are under the balcony on the boys side. எல்லா கேர்ள்ஸ் எல்லா பாய்ஸ் உடைய மவுண்டன் குரூப்ஸும் பால்கனிக்கு கீழே இருக்கிறது. ప్రతి యవన సహోదరుల యొక్క మౌంటైన్ సంబంధించిన గ్రూప్ బాల్కనీ కింద ఉంది. యవన సహోదరులకు సంబంధించిన మౌంటైన్ గ్రూప్ కూడా Please do not get up and go till we tell you. Please do not get up. தயவு செய்து இப்பொழுது நாங்கள் சொல்லும் வரைக்கும் யாரும் எழும்பி போக வேண்டாம். அங்கேயே உட்கார்ந்திருங்கள். నేను చెప్పేంత వరకు దయచేసి ఎవరు లేచి వెళ్ళకూడదు. మీరు ఆ స్థలంలోనే కూర్చొని ఉండండి. On the girls side, after the mountain groups are over, V1 to V28 are on the balcony. மவுண்டன் குரூப்ஸ் முடிந்த பிற்பாடு கேர்ள்ஸ் குரூப்பிலே V1 இலிருந்து V28 வரைக்கும் బాల్కనీలో இருக்கிறது. ఆ మౌంటైన్స్ గ్రూప్ అయిపోయిన తర్వాత V1 నుంచి V28 అనే గ్రూప్ సమూహంలో బాల్కనీ కింద కొనసాగించి జరిపింపబడుచున్నది. To go to the balcony, use the second staircase and the third staircase. நீங்கள் பால்கனிக்கு மேலே ஏறி போக வேண்டுமானால் இரண்டாவது படிக்கட்டையும் மூன்றாவது படிக்கட்டையும் பயன்படுத்தலாம். బాల్కనీ పైకి ఎక్కాలంటే రెండవ మెట్లను మూడవ మెట్లను మీరు ఉపయోగించుకోవచ్చు. For boys, V1 to V13 are on the balcony. Use the second staircase for that. பாய்ஸ் குரூப்பிலே V1 to V13 இந்த 13 குரூப்புகளும் பால்கனிக்கு மேலே இருக்கிறது. உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற இரண்டாவது படிக்கட்டை நீங்கள் மேலே ஏறுவதற்காக பயன்படுத்துங்கள். యవనస్తులు బాయ్స్ గమనించాలి. V1 నుంచి 13 వరకు మీకు బాల్కనీ పైన ఉంచబడినది. ఈ రెండవ మెట్ల నుంచి మీరు వెళ్ళవలసిందిగా కోరుచున్నాము. For the girls, V29 onwards, after the mountain groups are over, V29 will start under the balcony. மவுண்டன் குரூப்ஸ் முடிந்த பிற்பாடு கேர்ள்ஸ் சைடுல V29 இலிருந்து பால்கனிக்கு கீழே வரிசையாக இருக்கும். ఆ మౌంటైన్ గ్రూప్ అయిపోయిన తర్వాత V29 మౌంటైన్ గ్రూప్ కొనసాగించి అక్కడ నియమింపబడి ఉన్నది. After that, the reverse group will start between this pillar and the balcony. அதற்கு பிற்பாடு பின்பக்கத்தில் இருந்து ரிவர்ஸ் குரூப் ஆரம்பித்து
இந்த தூணுக்கும் బాల్కనీக்கும் ఇடையே రివర్స్ గ్రూప్ పిన్పక్కத்தில் ఇருந்து இருக்கிறது. అటు తర్వాత రివర్స్ గ్రూప్ అనేది ఈ యొక్క స్తంభం నుంచి ఆ బాల్కనీకి మధ్యలో వెనక భాగం నుంచి ఆరంభింపబడి ఉన్నది. No one should step on this aisle on the green mat. పచ్చை పాயை யாரும் மிதிக்க கூடாது. ఈ యొక్క పచ్చ సాపను ఎవరు త్రొక్కకూడదు. Volunteers, please see to it that none of the youngsters step on the green mat. வாலண்டியர்ஸ் தயவு செய்து நீங்கள் எழும்பி நின்று கொள்ளுங்கள். யாரும் பிள்ளைகள் பச்சை பாயில் நடக்காதபடி நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். మధ్యలో ఉన్నటువంటి వాలంటీర్స్ మీరు లేచి నుంచోండి. యవన సహోదరి సహోదరులు ఆ పచ్చ సాప తవ్వకుండా మీరు చూసుకోండి. Reverse group will finish somewhere near the stage. After that, C group will start. ரிவர்ஸ் குரூப் ஆனது ஸ்டேஜுக்கு சற்று முன்பாக முடியும். அதற்கு பிற்பாடு சி குரூப்ஸ் ఆరంభిக்கிறது. ఆ రివర్స్ గ్రూప్ అనేది స్టేజ్ కు కొంచెం ముందు భాగంలో ముగింపబడుతుంది. ఆ తర్వాత సి గ్రూప్ స్టార్ట్ చేయబడుతున్నది. Boys, please listen. Your reverse group and C group all will start from the stage and go backwards. பாய்ஸ் கவனிங்கள், சிட்டிஸ் குரூப் மற்றும் ரிவர்ஸ் குரூப் இரண்டுமே ஸ்டேஜில் இருந்து ஆரம்பித்து వరుసயாக பின்பக்கம் வரைக்கும் போகிறது. బాయ్స్ గమనించండి, సిటీస్ రివర్స్ గ్రూప్ సంబంధించిన వారు మీ యొక్క గ్రూప్ అనేది బాల్కనీ దగ్గర నుంచే ప్రారంభింపబడుచున్నది. All the valley groups will start from the middle of the section under the balcony and move backwards. வேலி குரூப்ஸ் எல்லாம் மவுண்டன் முடிந்த பிற்பாடு பால்கனிக்கு கீழே இருக்கிறது. அது கடைசி வரைக்கும் போய் பிற்பாடு பின்பக்கத்தில் இருந்து முன்பாக வருகிறது. వ్యాలీస్ గ్రూప్ అనేది మౌంటైన్స్ అయిపోయిన తర్వాత అది ఆరంభింపబడుతుంది. అది వెనక భాగం నుంచి స్టార్ట్ చేయబడుచున్నది. Once again we remind you, do not anyone found with their mobile phones, it will be confiscated. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறோம், யாராவது நீங்கள் மொபைல் போன் பயன்படுத்துவதாக காணப்பட்டால் அந்த மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்படும். మరొకసారి మీకు జ్ఞాపకం చేస్తున్నాం, ఎవరి దగ్గర మొబైల్ ఫోన్ దొరికినట్లయితే వాటిని మేము తీసుకొనేదము. Attendance will be taken. All must attend group activities. எல்லாரும் குழு நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாய் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான வருகை பதிவு செய்யப்படும். అందరూ తప్పనిసరిగా గ్రూప్ సమూహంలో పాల్పొందాలి. మీకు హాజరు వేయబడును. Group activity assistants, please be found where your group is so that you can help those who are not able to locate their groups. அசிஸ்டிங் குரூப் ஆக்டிவிட்டி டியூட்டி செய்கிறவர்கள் தயவு செய்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பகுதிகளில் நீங்கள் இருங்கள். யாராவது தங்களுடைய குரூப்ஸ் தெரியாமல் இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு அது ஏதுவா இருக்கும். అసిస్టెంట్ గ్రూప్ యాక్టివిటీస్ నియమించినటువంటి సహోదరులు ఎవరికైనా గ్రూప్ సమూహం తెలియనట్లయితే ఆ స్థలమునకు మీరు వెళ్లి వారికి దారి చూపించాల్సిందిగా కోరుచున్నాము. Your approximate group position is in your booklet on the last page. உங்களுடைய குரூப் பொசிஷன் உங்களுடைய புக்லெட்டின் கடைசி பக்கத்திலே பார்த்தால் தோராயமாக உங்களுடைய குரூப் எந்த பகுதியில் வரும் என்பதை நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். మీ యొక్క గ్రూప్ సమూహం ఎక్కడ ఉందో మీరు తెలుసుకోవాలంటే మీ బుక్లెట్ వెనకాల ఉంది. దాన్ని చూసి మీరు ఆ స్థలమునకు వెళ్ళవచ్చు. For the boys, there's a mistake in the booklet. Those who are only V1 to V13 is on top. V14 onwards is down below. பாய்ஸ் உடைய புக்லெட்ல ஒரு சின்ன திருத்தம் இருக்கிறது. V1 to V13 மாத்திரம் தான் மேலே இருக்கும். V14 இருந்து V22 வரைக்கும் கீழே தான் இருக்கிறது. உங்களுடைய புக்லெட்ல V1 to V22 மேலே இருக்கிறதாக போட்டிருக்கும். ஆனால் அங்கே V13 வரைக்கும் தான் இருக்கிறது. V14 இலிருந்து மவுண்டன்ஸ் குரூப் முடிந்த பிற்பாடு இருக்கிறது.